என்னோட ஹாப்பினஸ் என்ன தெரியுமா? 6 அறிவு இருக்க மனுஷங்க கூட இருக்கிறத விட 5 அறிவு இருக்கிற செல்ல பிராணிகள், பெட் அனிமல்ஸ் கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் வெளியே போகும்போதும் சரி, வீட்டுக்கு வந்த அப்புறமும் சரி, அது கூட விளையாடிட்டு அது முகத்தை பார்த்துட்டு அப்படியே ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எவ்வளோதான் கஷ்டமா இருந்தாலும் சரி, இந்த பெட் அனிமல்ஸ் கூட ஒரு 5 மினிட்ஸ் இருந்தாலே போதும், மனசுக்கு ஆறுதலா இருக்கும்.